ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் புதிது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டு அடப்பிடிச்சாங்கன்னா ஒரு முறை இது போல் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை இந்த ஸ்நாக்ஸை சுவைச்சி சாப்பிட்டாங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ சுவையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியானது கூட உடம்புக்கு. நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம் படுத்திட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கோதுமை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கோதுமை மாவுனுடைய அந்த பச்சை வாசனை, அந்த வழவழப்பு தன்மைலாம் இருக்காதுங்க வறுத்துட்டு செய்யும்போது. நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்தாச்சுங்க. நம்ம போடும்போது மாவு கொஞ்சம் வழவழப்பு தன்மையோடு இருக்கும். வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நொரப்பு தன்மையில் இருக்குங்க. கையில் நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியுங்க. இப்போ வறுபட்டுருச்சு மாவு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாங்க. இப்போ கோதுமை மாவு ஆறிடுச்சுங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க, கட்டிகள் இல்லாமல். நம்ம சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமான பதத்துக்கு பிசைஞ்சிக்கணுங்க. ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. இப்போ பிசைஞ்ச மாவு ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுத்துடலாங்க. இப்போ இதுக்கு மாவுக்குள்ளே வைக்கிறதுக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு 1/2 கப் வெல்லம் சேர்க்குறேங்க. வெல்லம் 100 கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. ஜாஸ்தி தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்து வெல்லத்தோடு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நமக்கு வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக ட்ரை நட்ஸு சேர்க்குறேங்க. இது சேர்த்திங்கன்னா ரொம்ப சத்துங்க. குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுங்க. இதில் நான் பாதாம், பிஸ்தா, திராட்சை சேர்த்துருக்கேங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த நட்ஸு தேவையோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நட்ஸு சேர்த்துக்குங்க. இதை நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு 1/2 கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காவை நல்லா துருவிட்டு சேர்த்துக்குங்க. இது போல் பூ மாதிரி தேங்காவையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் வாழைப்பழம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நான் பூவம்பழம் சேர்த்துருக்கேன். உங்கள் கிட்டே என்ன வாழைப்பழம் இருக்கோ அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. பெரிய சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 1 சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்து கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம வெள்ளை கரைசலை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ அதுக்குள்ளே இருக்க தூசு மண்ணெலாம் ஃபில்ட்ரு ஆகிடும். இப்போ வெள்ளை கரைசலை நல்லா பூரணத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த தேங்காய், இந்த பருப்பு, பழம் எல்லாமே நல்லா வெள்ளத்தோடு மிக்ஸ் ஆகிருக்கணும். நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இது போல் நல்லா பூரணம் திரண்டு வரணுங்க. நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருந்தால் இது போல் திரண்டு வந்துடுங்க. இப்போ திரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம பூரணத்தை இதை ஆற விட்டுக்கலாங்க. மாவு ஊறினதுக்கப்புறம் நான் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. எண்ணெய் தேய்ச்சி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் சப்பாத்தி மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா அப்போ ஸ்நாக்ஸ் ஹார்டாக இருக்கும். அதனால் மாவு ஸ்ப்ரெட் பண்ணாமல் எண்ணெய் தேய்ச்சிக்கிங்க. இப்போ எண்ணெய் தடவி நான் சப்பாத்தியை உருட்டி எடுத்தாச்சுங்க. உருட்டின சப்பாத்தியை இந்த கப்பால் நம்ம இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லாம் ஒரே சைஸில் ஸ்நாக்ஸு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். நம்ம குட்டி குட்டியாக உருட்டுறதோட இது போல் பெரிய சப்பாத்தியாக உருட்டி எடுத்துகிட்டு நம்ம கிண்ணம் இருந்துச்சுன்னா இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. சைடில் உள்ள மாவுகள்லாம் எடுத்துடலாங்க. எடுக்கும்போது அருமையாக வந்துடும். இதையும் உருண்டைகளாக பிடிச்சி இதே மாதிரி நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம திரட்டின குட்டி குட்டி சப்பாத்தியை எல்லாத்துலேயும் இப்போ நம்ம பூரணத்தை வச்சுக்கலாங்க. பூரணம் ஆறுனதுக்கப்புறம் உருண்டைகளாக பிடிச்சி சப்பாத்தி மேலே வச்சு இன்னொரு சப்பாத்தியை அந்த பூரணத்துக்கு மேலே வைங்க. வச்சதுக்கப்புறம் சைடில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓரங்கள்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் டிசைன் மாதிரி நம்ம போர்க் ஸ்பூன் வச்சு இது போல் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சுற்றிடணும் இது போல் பண்ணிக்கோங்க. டிசைனாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ இன்னொன்று இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். திரட்டின சப்பாத்தியில் பூரண உருண்டைகளை ஒன்று வச்சு அதுக்கு மேலே ஒரு சப்பாத்தியை வச்சுக்கலாங்க. வச்சதுக்கப்புறம் சைடில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க விரலால். இப்போ ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு போர்க் ஸ்பூன் வச்சு நம்ம சைடில் டிசைன் பண்ணிக்கலாங்க. இதுவே நம்ம இன்னொரு டிசைனும் பண்ணலாங்க. சோமாஸ் மாதிரி திரட்டின சப்பாத்தியில் கொஞ்சமாக பூரணம் இது போல் வச்சுக்கோங்க. பூரணம் வச்சதுக்கப்புறம் அதே சப்பாத்தியை நம்ம மடித்து விட்டுக்கலாங்க. சோமாஸுக்கு மடிக்கிற மாதிரி மடித்து விட்டு விரல்களால் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சைடில். இப்போ போர்க் ஸ்பூன் வச்சு இதே மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாங்க. உருண்டை ஷேப்பில் கூட செஞ்சுக்கலாம். பார்க்குறதுக்கு குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி டிசைனாக செஞ்சு கொடுத்தேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சுங்க. இட்லி பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. நெய் தடவின பிளேட்டில் நம்ம செஞ்ச ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் மேலே வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி பாதி அளவுக்கு சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பிளேட்டை இதுக்கு மேலே வச்சு நான் 2 பேட்சாக வேக வச்சு எடுக்க போகிறேங்க. இப்போ மேலே வச்சதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 12லேருந்து 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நல்லா வெந்துருச்சுங்க. நமக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம ஏற்கனவே கோதுமை மாவை நல்லா நம்ம வறுத்துட்டு எடுத்துருக்கோம். அதனால் சீக்கிரம் வெந்துடும். அந்த பச்சைத்தன்மைலாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. கையில் எடுக்கும்போது அந்த வழவழப்பு தன்மை ஒட்டுறது எதுவுமே இல்லை பாருங்கள். பார்க்கும்போதே அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இது நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ ஆற விட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டு அடம்பிடிக்கும் போது எப்போவும் நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கு நல்லதுங்க. இதில் நம்ம 1 ஸ்பூன் நெய் தாங்க சேர்த்துருக்கோம். அதோட பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்க பூரணம் நட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமானதுங்க. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். இந்த நட்ஸோட இந்த தேங்காய் துருவல், வெல்லம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். தேங்க்யூ.